வெல்கம் டு தோபிஸ் கிச்சன். இந்த ரவை கொண்டுள்ள ஸ்நாக்ஸு ஆவியில் வேக வச்சு எடுத்தது. இது எப்படி பண்ணேன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். 3/4 கிளாஸு ரவை எடுத்துருக்கிறேன். ரவை நம்ம உப்புமா பண்ணுவோம் இல்லையா, அந்த ரவை வந்து 3/4 கிளாஸ் எடுத்துருக்கேன். இந்த கிளாஸுக்கு தான், அதுக்கு அரை கிளாஸுக்கு கொஞ்சம் மேலே சுகர் எடுத்துருக்கேன். இது ரெண்டும் இப்போ மிக்சியில் பொடி பண்ணி பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சுகரும் ரவையும், அது கூட ஒரு 3 டீஸ்பூன் மைதா, ஒரு முட்டை, ஒரு அரை கிளாஸ் பால். அதில் கொஞ்சம் நான் வச்சுருக்கிறேன், அப்புறம் பார்த்து ஊற்றலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு 1/4 மூடி வானிலா எசன்ஸு, கொஞ்சமாக போதும். இது மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்ததை நம்ம ஒரு பவுலில் ஊற்றலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஒரு ஸ்பூன் நெய் போடலாம். நெய்யாக ஒரு 1/4 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்தில் சின்ன பவுலில் போட்டு நம்ம ஆவியில் வேச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் நம்ம கொஞ்சம் நெய் தடவிட்டு வைக்கலாம். இப்போ நம்மளே இதை வந்து சின்ன இதில் நான் ஒரு காஞ்ச கருப்பு திராட்சை வச்சுருக்கேன். அது மேலே ஊற்றுறேன். எல்லாத்துலையும் வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த ஸ்டீமரில் நல்லா ஆவி மேலே வருது. இப்போ நம்ம இது வச்சிடலாம். நான் ஒரு 3 பவுலில் தான் இருக்குது. நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி, நம்ம இது ஒரு 15 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வெளியே எடுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஈவினிங் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். நல்லா சூப்பராக நல்லா வெந்திருக்கு பாரு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.